ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் பேக் டு அவர் கிச்சன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான சண்டே ஸ்பெஷலாக க்ரீன் சிக்கன் கிரேவி எப்படி செய்யலாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்யலாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து நீங்கள் சப்பாத்திக்கு, தோசைக்கு எல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பிரியாணி வெரைட்டி ரைஸ் செஞ்சாலும் டேஸ்ட்டாக இருக்கும். அவங்க எப்படி செய்யலாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு புதினாவும் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதில் 2 பல்லு பூண்டும் கொஞ்சமாக இஞ்சி நம்ம ஆட் பண்ணிவிட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் 3 பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். இதை மிக்ஸி ஜாரில் நைஸாக அரைச்சி நம்ம எடுத்துக்கலாம். இப்போது ஒரு பவுலில் நம்ம சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கழுவி வாஷ் பண்ணி சிக்கன் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா சிக்கனை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம அரைச்சி எடுத்துருக்கேன். நம்ம கொத்தமல்லி புதினா பேஸ்ட் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம மசாலா ஆட் பண்ணலாம். 1 ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் அளவு சில்லி பவுடர், 1 ஸ்பூன் அளவு கரம் மசாலா பொடி, 1 ஸ்பூன் அளவு சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் 1 கப் அளவு நம்ம தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிட்டு இது கொஞ்சம் நேரம் ஊறட்டும். இது ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ ஒரு பேனில் நம்ம வந்து 2 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் போட்டு இந்த கிரேவி செஞ்சு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட பட்டை, ஏலக்காய், கிராம்பு, இது கூட கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணியிருக்கலாம். இதெல்லாம் நல்லா வெடிக்கவும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயமும் ஒரு 3 பச்சை மிளகாவும் நம்ம நீளமாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்கு நம்ம கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கிரேவிக்கு வந்து நம்ம தக்காளிலாம் சேர்க்க தேவையில்லை. வெங்காயம் மட்டும் நம்ம சேர்த்தாலே கிரேவி சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் இந்த ஸ்டேஜில் நல்லா முருகலாக கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ இது கூட நம்ம ஊற வச்சு எடுத்துருக்க நம்ம சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனை ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். எண்ணெயிலே சிக்கன் ஓரளவு நல்லா குக் ஆகட்டும். இப்போ இது கூட நம்ம கொஞ்சமாக வாட்டர் சேர்த்துட்டு நம்ம இதை வந்து சிக்கனோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை முடின்னு போட்டு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம கொஞ்சமாக தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட சோம்பும் கசகசாவும் நம்ம ஆட் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி ஊற்றி நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது சிக்கன் வந்து நல்லா குக் ஆகிடுச்சு. இது கூட நம்ம அரைச்சி எடுத்துருக்க தேங்காய் பேஸ்ட் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக நம்ம தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப தண்ணி ஊற்றினீங்கன்னா தண்ணி ஆகிடும் குழம்பு. லைட்டாக நம்ம தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு நம்ம தேங்காய் பச்சை வடை போகிற வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணிங்கன்னா சூப்பராக நம்ம சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து கொஞ்சமாக நம்ம 2 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட நம்ம கடைசியாக நம்ம இறக்க போகிற டைமில் 1 ஸ்பூன் அளவு நம்ம மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மிளகுத்தூள் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட கடைசியாக கொத்தமல்லி தூவி நம்ம அடுப்புலேருந்து இறக்கிடலாம். இப்போ சூப்பரான நம்ம க்ரீன் சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாதத்துக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை சப்பாத்திக்கு, பரோட்டாக்கெலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து வெரைட்டி ரைஸ் செஞ்சாலும் இதை வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா வர்ஷா கிச்சன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ.